ஹலோ ஏ எருமை, நேற்று ஃபுல்லாக உனக்கு கால் ட்ரை பண்ணேன், ரீச்சே ஆகலை. இப்போ வந்து என்னடி லோ? என்ன பாரிஸ் ஏதாவது ஃப்ரெஞ்ச் காரனை பார்த்து செட்டில் ஆகிட்டியா? போதுமா, திட்டியாச்சா இல்லை இன்னும் இருக்கா? வேணாம், வெறுப்பேத்தாத, செம்ம கடுப்பில் இருக்கேன். சரி, அதே கடுப்போட நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு போ. நான் போக மாட்டேன். இது உண்மைதான், உன் கூட தான் இருக்கேன். நிதானமா இரு, டென்ஷன் ஆகாத. நேத்து வரைக்கும் இப்படி தானே பேசிட்டு இருந்தோம், இன்னைக்கு பொசுக்குன்னு இப்படி முன்னாடி வந்து நிக்கிற? அப்ப வருவேனான்னு சொல்றியா? ஏய், நான் எப்ப அப்படி சொன்னேன்? ஓகே. பிரதேச பறவை ஒன்று என்னை தேடி இங்கு வந்ததே, உறவேதும் பேர் வைக்காமல் மறக்க வந்ததே. குடி கூட எதுவும் இன்றி அடைமழையில் நனைய வந்ததே, குளிர் காற்று வீசும் பொழுதில் அணைக்க வந்ததே. தாண்டி வந்தாய் ரகசியமாய், உடல் தீண்டி போவாய் அவசியமாய். கடல் தாண்டி வந்தாய் ரகசியமாய், உடல் தீண்டி போவாய் அவசியமாய். நானும் ஏனும் நகரது அவசரமாய், நானும் ஏனும் பேசிக்காம போயிட்டோம், அப்பவே பேசிருக்கலாம்ல. தெரியல, நீ அவ்வளோ தூரம் போயிட்ட, நான் பிரான்ஸ் போறதுக்கு முன்னாடி நீ பேசிருக்கலாம்ல. அப்ப சொல்லியிருந்தா போயிருக்க மாட்டல. போடா லூசுன்னு சொல்லிருப்ப. பட் ஐ திங்க் யூ கேம் அட் த ரைட் மோமெண்ட் இன் மை லைஃப். அப்போ இப்போ சொன்னா போ மாட்டணும் என்னவோ. ச
சிலென்று காற்று வந்து எங்கெங்கோ குளிர்கிறதே. அவிழ்த்து வைத்தாடையெல்லாம் பகடி செய்து சிரிக்கிறதே. உள்ளொன்று வைத்து கொண்டு பெண்ணெஞ்சு மறக்கிறதே. மறைத்து வைத்த இடத்தை தேடி ஆண் கொழுகள் பாய்கிறதே. யாமத்தின் கதகரப்பு உனை மட்டும் கேட்கிறதே. இதயத்தின் துடி துடிப்பு உயர்கிறதே. மோகத்தின் படபடப்பு என்னுயிரை கொய்கிறதே. தாவத்தில் இடைப்பிடிப்பு பிடிக்கிறதே. கட்டிக்கோ. கிளம்பணும். கீழவா. ஆனா கேப் கிட்ட வராத. நீ வந்த எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னால போக முடியாது. உனக்காக வந்தேன்.